காலையில எழுந்த உடனே ஹச் ஹச் ஹச்னு ட்ரெயின் மாதிரி தும்பல் வந்துட்டே இருக்கா? செக் பண்ண வேண்டியது உங்க தலைக்காணி, உங்களோட பெட்ஷீட், உங்களோட ஏசி, உங்களோட தலை. வணக்கம் பீப்புள். இந்த கண்டிஷனுக்கு பேர் தான் அலர்ஜிக் ரைனைட்டிஸ். அதாவது ஒரு அலர்ஜிக் மெட்டீரியல் நம்ம மூக்குக்குள்ள போயிட்டு அது ஒரு இரிட்டேஷன் காஸ் பண்ணி அது தும்பலா பிரொடியூஸ் பண்ணும். டேப்லெட்ஸ்லாம் எடுத்தோம் இது கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? நான் சொல்றதெல்லாம் கூட சேர்த்து ஃபாலோ பண்ணுங்க. காலையில இப்பதான் பெட்ல இருந்து எழுந்துக்கிறோம், இன்னும் நான் வெளியிலேயே போல, அப்புறம் எங்க இருந்து இந்த அலர்ஜிக் மெட்டீரியல் அதாவது அந்த டஸ்ட் வருது அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். சோ ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்க வேண்டியது உங்களோட பில்லோ கவர்ஸ் அண்ட் பெட்ஷீட்ஸ். இதை வீக்லி ஒன்ஸ் இல்ல அட்லீஸ்ட் 2 வீக்ஸ் ஒன்ஸ் ஆச்சும் மாத்தணும். ஏன்னா இந்த டஸ்ட் எல்லாம் சுத்தமா கண்ணுக்கே தெரியாது. சோ அது உங்க பில்லோ கவர்லயும் பெட்ஷீட்ஸ்லயும் இருக்கும்போது நீங்க எழுந்துக்கும் போதே ஃபர்ஸ்ட் அதை தான் பிரீத் பண்ணுவீங்க. சோ உங்க நோஸ் இரிட்டேட் ஆகி அண்ட் ஸ்னீசிங்கா ப்ரொடியூஸ் ஆகும். உங்க ஃபேனையும் ஏசியும் கிளீன் பண்ணி எவ்வளவு நாள் ஆச்சு யோசிச்சு பாருங்க. ஏன்னா அதுவும் ஒரு பொட்டன்ஷியல் சோர்ஸ் ஃபார் டஸ்ட். சோ அதெல்லாம் நீங்க ரெகுலரா கிளீன் பண்ணிட்டே இருக்கணும். அடுத்து உங்களுக்கு டேண்ட்ரஃப் இருந்துச்சுன்னா அதனாலயும் இந்த அடுக்கு தும்பல் வரலாம். அண்ட் வீட்ல பெட்ஸ் வச்சிருந்தீங்கன்னா பெட்ஸோட முடி, பெட்ஸ்ல இருந்து இருக்கிற டேண்ட்ரஃப், அதனால கூட இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். சோ நீங்க எடுக்கிற மெடிசன்ஸ் தான் உங்களுக்கு அப்பப்போ ரிலீஃப் தரும். பட் ஒரு லாங் ரன்ல இது நீங்க அடிக்கடி வரக்கூடாது அப்படின்னு பிரிவென்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் கூடவே சேர்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க ஃபாலோ பண்ற மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய முக்கியமான வீடியோஸ் உங்களை சேரும். Let's get ready to prevent allergic rhinitis. சும்மா